வணக்கம். தமிழ் வில்லேஜ் ஃபுட்டில் நம்ம பார்க்க போகிற சமையல் இன்றைக்கி சிக்கன் பிரியாணிங்க. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் நல்லா சிக்கனில் சாந்து நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்து இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. கடையில் எப்போ வாங்க மாட்டேன். அட சுட சுட அட சுட சுட அந்த மதுரை மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. ஒரு தனி ருசி வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி. திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு. தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு. அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு. அவதானே ஊட்டி தந்தாய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்புத்தான் அத நினைச்சுத்தான் இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. குடிக்கணும் கொட்டுற மழையில் குளிரும் போது காரச்சேவு கொஞ்சம் கோரிக்கணும். ஆல்வள்ளி கிழங்குக்கு ஆஹா என்ன ருசி. ஓல கோழு கட்டைக்கு ஓஹோ என்ன ருசி. கருப்பட்டி சுப்பு மல்லி காப்பிக்கு என்ன ருசி. ஊரோரம் ஒத்தப்பான கள்ளுக்கு என்ன ருசி. பூமிக்கு வந்தவானுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது. போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுரை மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய் தான். நல்லா சுருளா வதங்கி வரணும். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. சூப்பரா இருக்கும். அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுரை மல்லி
மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. ஒரு தனி ருசி வைகையில் பிடிச்ச ஐர மீன் குழம்புக்கு ஒரு தனி ருசி. திண்டுக்கல் பிரியாணிக்கு கத்திரி தொக்கு இருக்கு. தென்காசி பரோட்டாக்கு சிக்கன் கறி இருக்கு. அம்மாவின் வாசம் உண்டு வேப்பம்பூ குழம்புக்கு. அவதானே ஊட்டி தந்தாய நிலவுக்கு. உணவிலே ஒரு உறவு இருக்குது. உள்ளுக்குள்ளே ஒரு கவிதை பிறக்குது. போறப்புத்தான் அத நினைச்சுத்தான் இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. குடிக்கணும் கொட்டுற மழையில் குளிரும் போது காரச்சேவு கொஞ்சம் பொறிக்கணும். ஆல்வள்ளி கிழங்குக்கு ஆஹா என்ன ருசி. ஓல கோழு கட்டைக்கு ஓஹோ என்ன ருசி. கருப்பட்டி சுப்பு மல்லி காப்பிக்கு என்ன ருசி. ஊரோரம் ஒத்தப்பான கள்ளுக்கு என்ன ருசி. பூமிக்கு வந்தவானுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது. போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. கிடைச்சது கிடைச்சது. ஓகேங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சு விசில் விட்டுடலாம். ஒரு விசில் விட்டால் போதுங்க, நம்ம சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடும். இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரக சம்பா அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. அட சுட சுட அட சுட சுட அந்த மதுர மல்லிப்பூ இட்லியே மீன் குழம்புல கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்புத்தான் நல்லா வெந்திருக்கு. இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. இந்த போறப்புத்தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் மனோபோலகம் முழுவதும் பறக்குது. மறக்காம தமிழ் வில்லேஜ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.